எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வாங்கியிருக்கிற புது ஆட்டை வந்து தம்பி அந்த கழுத்தில் இருக்கிற கயிறு வந்து கழட்டிட்டு அவன் ஒரு கயிறு வச்சுருப்பான் விளையாடுறதுக்கு. அந்த கயிறு வந்து மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் அந்த ஆட்டுக்குட்டி கூட பண்ண அலப்பறை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா இவனுக்கு தகுந்த ஆட்டுக்குட்டி தான் வாங்கியிருக்கிறதும், அதுவும் ரொம்ப அமைதியாக வந்திருக்கும். வாங்க தம்பி என்ன பண்ணுறான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆட்டுக்குட்டி பாவம் கத்துது. அப்பவும் இவன் வந்து கேட்குற மாதிரி தெரியல. நான் அந்த கயித்தை மாற்றிட்டு தான் நான் வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக பிடிச்சிட்டு இருந்தான். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு முதன்னு வாங்கினோம் இல்லைங்களா, இந்த ஆடு வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கு. நல்ல வேலை இவன் நம்ம கிட்டேயே வரல அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்கு. இந்த ஆட்டுக்கும் தம்பிக்கும் ஆனால் செட் ஆகாது, அதனால தம்பி இது கிட்டேயே வரல. பார்த்திங்கன்னா அந்த பழைய கயிறு இருக்கட்டும், என்னோடய கயிறு வந்து மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயிறு வந்து ஆட்டுக்குட்டி கட்டி விட்டுட்டு இருந்தான். இது ரொம்ப குறும்பு தான், கத்து தான் வாழுன்னு. அதனால் இதை கொண்டு போய் விட்டுட்டு இன்னும் வேறு ஆடு வாங்கிட்டு வந்துக்கலாம், கத்தாத ஆடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆடு பாவங்க மனசுக்குள்ளே அழுதுட்ருக்குன்னு நினைக்கிறேன். தம்பிக்கும் பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது. 2 பேருமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் வந்து 6 மணிக்கு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு இந்த ஆட்டுக்குட்டி வந்து கையில் சிக்கிருச்சு. அதை வச்சு தான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்ப வரைக்கும் வந்து இது கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. அத்தை வந்து ஆட்டுக்குட்டி கட்டிட்டு பால் கறக்கறக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லி அத்தை வந்து பால் கறக்கறக்கு போயிட்டாங்க. தம்பி வந்து அந்த கட்டின ஆட்டுக்குட்டி வந்து அவுத்துட்டு நான் திருப்பி வந்து பிடிச்சிட்டு விளையாடுறக்கு போகிறேன், ஆட்டுக்குட்டி கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவுத்துட்ருக்கான். தம்பி ஆட்டுக்குட்டியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து மேய்க்க முடியாது சாமி, தோப்புக்குள்ளே பூரா மருந்தடிச்சாச்சு, கொண்டு போய் கட்டிட்டு வந்துரு, நம்ம வந்து ஸ்கூலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைம்மா, மருந்தடிச்சாச்சுன்னா வந்து பூச்செடியில் இருக்கிற பூவெல்லாம் நிறையா பூத்துருக்கு, அது ஆட்டுக்குட்டிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அதை சாப்பிடும், நான் வந்து கொஞ்சம் அந்த பூவெல்லாம் பொறிச்சு ஊட்டி விட்டுட்டு அப்புறம் கொண்டு வந்து கட்டிடுறேன் அப்படின்னு சொன்னால். ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ, எல்லாமே சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண ஆட்டுக்குட்டி கொண்டு வந்து பூச்செடியில் மேய் விட்டது இல்லாமல் அந்த பூச்செடியில் வந்து செவ்வெரும்பு ஊறிட்டுருக்குதுங்க. அந்த எறும்பு வந்து ஆட்டுக்குட்டி வந்து கடிச்சு வச்சிருமா, ஆட்டுக்குட்டிக்கு ஒன்றும் பண்ணாதல்ல அப்படின்னு கேட்டுட்ருக்கான். மேய்ச்சது போதும் சாமி, கொண்டு போய் ஆட்டுக்குட்டி கட்டிட்டு வா, ஸ்கூலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தம்பி ஒரு வழியாக ஆட்டுக்குட்டி கொண்டு போய் கட்டிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் ரெடி ஆகி ஸ்கூலுக்கு வேணுக்காக வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஆள் ரொம்பவே டென்ஷனில் இருக்கார் இன்றைக்கி. என்னை ஆட்டுக்குட்டி வந்து பார்க்கறக்குள்ள எனக்கு கோழிக்கு அரிசி போட விடல, நான் இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போகல, எப்போ வந்து ஸ்கூல் லீவு, இன்னும் எத்தனை நாள் ஸ்கூலுக்கு போகணும், எப்போ சனி ஞாயிறு வந்து ஸ்கூல் லீவுன்னு 1008 கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு உட்காந்துருந்தான் பயங்கர டென்ஷனில்.
அப்புறம் மச்சான் வந்து சாக்லேட் வாங்கி வைக்கிற சாமி, நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி அப்படின்னா, பாப்பாவும் தம்பியும் வந்து ஸ்கூலுக்கு வேன் ஏற்றி விட்டுட்டு, நான் வந்து மக்கானிக்கு வந்து ஊன்னப்ப உங்களுக்கு காமிச்சதுங்க வீடியோவில். அதுக்கப்புறம் வந்து தீபாவளி அங்கே இங்கேன்னு போயிட்டு மக்கானி காடு பார்க்குறக்கே வரல. சரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்கானி காடு பார்க்குறக்காக வந்தேன். மக்கானி வந்து நல்லா பெருசாயிருச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு பயங்கர ஜாலியாக தம்பி ரிட்டன் வீட்டுக்கு வந்தான். வந்தோடனே சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா மச்சான் வந்து தம்பி பால் கறக்கிற கூட்டிகிட்டு போனாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வந்துருச்சு. தம்பி வந்து என்னோடய குட்டி கொடை எங்கேங்கம்மா எடுத்து தாங்க, நான் மழையில் நனைய போகிறேன் அப்படின்ட்டு இருந்தான். நான் வந்து கொஞ்சம் நனைஞ்சிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடை எடுத்துகிட்டு போனால், சளி பிடிச்சிக்கும் இங்கேயே நிற்கணும் அப்படின்னு சொன்னேன். ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனான். மச்சான் பார்த்திங்கன்னா மக்கானி காட்டுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் கரெக்டாக பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு. சரி மோட்ரு ஓடிட்டுருக்கு, மழையில் நனைஞ்சா மோட்ரு வீணாக போயிருன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு மோட்ரு ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து போனாங்க. தம்பி பார்த்திங்கன்னா மழையில் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.